தேங்காய் ரவா லட்டு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெள்ளை ரவை 1/2 கிலோ, பால் 1/4 லிட்டர், சர்க்கரை 400 கிராம், நறுக்கிய தேங்காய் 1/2 கப், முந்திரி 10, பாதாம் 10, திராட்சை 10, ஏலக்காய் 5, நெய் 3 டீஸ்பூன். அதில் ஒரு பாத்திரத்தில் ரவையை கொட்டிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பால் ஊற்றி ஊற வைக்கணும். பால் காய்ச்சி ஆற வச்ச பால், நான் அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 1/2 மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சின்ன பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காயை வறுத்தெடுக்கணும். தேங்காய் பொன்னிறமாகணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஆற வச்சு நம்ம மிக்சியில் பொடிக்க போகிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், ஆறட்டும். இப்போ 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா பாலில் ஊறி இருக்கும் சாஃப்டாக. இப்போ நம்ம அதை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன சின்னதாக பிச்சு போடுங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். ஏற்கனவே நான் ரவா லட்டு வீடியோ போட்டிருக்கேன். இது எண்ணெயில் பொரிச்சு போட்டால் இதை விட வேறு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதோட தேங்காயும் ஆட் பண்ணுறேன், அதனால் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் ரவையை வறுத்து அப்படியே பொடிச்சு நம்ம ரவா லட்டு செய்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். இது நம்ம எண்ணெயில் பொரிச்சு செய்கிறனால டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தேங்காயும் ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். பொன்னிறம் ஆனோடனே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். நம்ம தேங்காய் வறுத்து வச்சது ஆறிடுச்சு. அதை மிக்சியில் பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டேன். அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லாமே பொடிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒன்றா ஆட் பண்ணணும். இப்போ சர்க்கரை ஏலக்காய் போட்டு அதையும் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். எண்ணெயில் பொரிச்ச ரவை, அதுக்கப்புறம் தேங்காயை பொடிச்சிட்டு வந்தது, சர்க்கரையும் ஏலக்காயும் அரைச்சதையும் போட்டுட்டேன்.
எல்லாமே போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையும் வறுத்து கொட்டணும். ஒரு 3 டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிருக்கேன். நெய் உருகின உடனே முந்திரி போட்டுடலாம். முந்திரி வந்து 2 உடச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம லட்டு பிடிக்கையில் வந்து ஈஸியாக பிடிக்க வரும். முழுசாக இருந்தால் பிடிக்க வராது. பாதாமும் 2 வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரியும் பாதாம் வறுத்த உடனே லாஸ்ட்டில் நம்ம திராட்சையை போட்டுக்கலாம். திராட்சை வந்து நல்லா பொரிஞ்சோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம வந்து லட்டு பிடிக்க போகிறோம். சர்க்கரை வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நான் வந்து பால் சூடு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஊற்றின உடனே அது வந்து சர்க்கரை வந்து மெல்ட் ஆகும். ஊற்றின உடனே நிறைய ஊற்றிடாதீங்க. ஒரு 1/2 டம்ளர் தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஊற்றின உடனே இலக்கம் கொடுக்கும். நம்ம அதுக்கப்புறம் கரண்டியை எடுத்துகிட்டு கையில் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். வேகமாக பாலை ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே உருகிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ஈஸியாக உருட்டை வருது. இதே மாதிரி உருட்டி வச்சிடணும். கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் பால் வந்து சூடு பண்ணி லைட்டாக தெளிச்சுக்கலாம். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிடலாம். சுவையான தேங்காய் ரவா லட்டு ரெடி.